திருவண்டப் பகுதி தில்லையில் அருளியது. சிவபெருமானுடைய தூல சூக்குமத்தை வியந்து இறைவன் அண்டங்களெல்லாம் மிகச் சிறியனவாகத் தோன்றும்படி தான் பெரியோனாகிய தன்மையையும் ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல் ஆகியவற்றைச் செய்யும் சிறப்பையும் தான் பெற்ற பேரின்ப அனுபவத்தையும் கூறக்கூடியது. அண்டப்பகுதியில் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தல்பை பள்ளப்பெருள் காட்சி ஒன்றனுக்கு ஒன்றே நின்றெழில் பகரில் 101 கோடியில் மேற்பட வீரில்தன இல்நுழை கதிரில் துங்கணு புறைய சிறியாக பெரியோன் தெரியில் பேதியல் தொகையோடு மாலவல் மிகுதியுள் தோற்றமுள் சிறப்புள் இற்றொடு புணரிய மாப்பேர் ஊழியும் நீக்கமும் நிலையுள் உக்கமோடு தூலத்து சூரை மாறுதத்து எரியது வழியில் கொட்க பெயர்க்குள் குழகன். அண்டங்களெல்லாம் உருண்டை வடிவில் பெருகிக்கொண்டே இருப்பவை, அளக்க முடியாதவையாகி வளத்துடன் திகழும் தோற்றமுடைய அண்டங்கள் ஒன்றனுக்கொன்று மேலாக நிற்கும் எழுச்சியை சொல்லத் தொடங்கினால் அவை 101 கோடியை விட அதிகமானவை. சிவபெருமானோடு இவற்றை ஒப்பிட்டு பார்த்தால் வீட்டில் நுழைகின்ற சூரிய கதிர்களில் செறிந்து தோன்றும் அணுக்கள் போல இவை மிக மிகச் சிறியதாகத் தோன்றும்படி சிவபெருமான் மிக மிகப் பெரியவன். ஆராய்ந்து பார்த்தால் பல நான்முகர், பல திருமால்கள் என்று இவர்கள் செய்யும் படைத்தல், காத்தல் இரண்டையும் சிவபெருமான் தான் செய்யும் மகா சங்காரம், அதன் நீக்கமாகிய படைப்பு, காத்தல் ஆகியவற்றில் சூக்குமமாகவும் தூலமாகவும் புயற்காற்றில் அகப்பட்ட சிறு காற்று போல சுழலச் செய்யும் இளமை உடையவன் ஆவான். முழுவதும் படைப்போன் படைக்குள் பழையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போல் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள் திருத்தகுல் அறுவகை சமயத்து அறுவகை ஓர்க்கும் வீடு பேராய் நின்ற பின்னோர் பகுதி கேடம் பறையுள் கேடல் புறையுள் கிழவோ நாள்தொருள் அருக்கனில் சோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் திண்டிலல் தீயில் வெம்மை செய்தோன் பொய்தீர் வானில் கலப்பு வைத்தோல் மேதகு காலில் ஊக்கம் கண்டோன் நிழல் திகழ் நீரில் இன்சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்று என்று எனை பல கோடி எனை பல பிறவும் அனைத்து அனைத்து ஔவையின் அடைத்தோன். எல்லா உலகங்களையும் படைக்கும் நான்முகனையும் படைக்கும் பழமையானவன், படைத்தவற்றை காப்பாற்றும் திருமாலையும் காக்கும் கடவுளானவன், அப்படி காப்பாற்றியவற்றை ஒடுக்கி மறைப்பவன்,
ஒடுக்கப்பட்டவற்றை சில காலம் எண்ணாமல் இருந்து அவற்றுக்கு ஓய்வளிப்பவனாகிய கடவுள் மங்களமான 6 சமய கோட்பாடுகளை உடைய 60 சமயத்தவர்களுக்கும் வீடு பேறு தரும் கடவுளர் என்று சொல்லப்படுபவரெல்லாம் தனக்கு முன் சிறு புழுக்களைப் போல் தோன்ற தான் வீடு பேறு தரும் தலைவனாய் நிற்பவன், நாளெல்லாம் சூரியனுக்கு ஒளி கொடுப்பவன், அழகிய சந்திரனுக்கு குளிர்ச்சி தந்தவன், வலிமை மிக்க தீயிடம் வெப்பத்தை வைத்தவன், பொய்யில்லாத வானத்தில் பூதங்களெல்லாம் கலந்து இருக்கச் செய்தவன், மேன்மை மிக்க காற்றிடம் கிளர்ந்தடும் ஆற்றலை அமைத்தவன், நிழல் விழக்கூடிய தண்ணீரில் இனிய சுவையை வைத்தவன், வெளிப்படையாக தெரியும்படி மண்ணில் உறுதியான தன்மையை வைத்தவன், எக்காலத்திலும் எத்தனையோ கோடிக்கணக்கான உயிர்களையும் அவ்வவற்றுக்கு தக்க இடங்களில் அமைத்தவன். அகுதன்று முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேர் இல்லோன் தானே காண்க ஏனத்துள் எயிறு அணிந்தோன் காண்க காணப்புலி உரியறையோன் காண்க நீற்றோன் காண்க நிறைதொரும் நினைந்தொரும் நீற்றோன் காண்க நினைதொரும் நினைதொரும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன் இன் இசை வீணையில் இசைந்தோன் காண்க அன்னது ஒன்று அவ்வையின் அறிந்தோன் காண்க பரமன் காண்க பழையோன் காண்க பிரமல் மால் காணா பெரியோன் காண்க அற்புதன் காண்க அநேகன் காண்க சொல்பதல் கடந்த தொல்லோன் காண்க சித்தமோ செல்லா சேட்சியன் காண்க பக்தி வலையில் படுவோன் காண்க ஒருவன் என்னும் ஒருவன் காண்க விரிபொழில் முழுதாய் விரித்தோன் காண்க அணுத்தருள் தன்மையில் ஐயோன் காண்க இணைப்பருள் பெருமையில் ஈசல் காண்க அரியதில் அரிய அறியோன் காண்க மருவி எப்பொருளும் வளர்ப்போன் காண்க நூலுணர்வு உணரா நுண்ணியோன் காண்க மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க அதுவல்லாமலும் எல்லா பொருள்களுக்கும் முற்பட்டவனும் எல்லாவற்றையும் உடமையாகக் கொண்ட முழுமுதற் கடவுளும் தனக்கு உவமையில்லாதவனும் ஆதி வராகத்தின் கொம்பை அணிந்தவனும் காட்டுப் புலித்தோலை இடுப்பில் அணிந்தவனும் மெய்யெல்லாம் வெண்ணீற்றின் ஒளி வீசும் வித்தகனுமாகிய சிவபெருமான் அவனை நான் காணுமாறு என்னை கண்டுகொள்க. என்னை விட்டு அவன் பிரிந்திருப்பதை நினைக்கும் தோறும் அதை பொறுக்க மாட்டாதவன் என்பதையும் இந்த பிரிவு தொடர்ந்தால் அழிந்து போவேன் என்பதையும் அவன் காணட்டும். வீணையில் நாதம் இசைவது போல என் உயிரில் ஞானமாக இசைந்தவன் அவ்வீணையுள் சாதாரிப்பண் இசைத்து பாணபத்திரனுக்கு அருள் செய்தவன் எல்லோருக்கும் மேலானவன் மிக பழமையானவன் பிரமனும் மாலும் தேடிக் காண முடியாத பெரியவன் வியக்கத்தக்க செயல் புரிபவன் எல்லா பொருட்களிலும் இணைந்திருப்பவன் சொல்லும் பொருளும் தோன்றும் முன்னே இருக்கும் பழமை மிக்கவன் மனத்தால் பற்ற முடியாமல் தூரத்தில் இருப்பவன் ஆனால் அன்பு வலையுள் அகப்பட்டுக் கொள்பவன் தன்னொப்பார் இல்லாமல் இவன் ஒருவனே இறைவன் என்று கூறும்படி ஒன்றானவன் விரிந்திருக்கும் அண்டங்கள் அனைத்திலும் விரிந்திருப்பவன் அணுவுக்கு அணுவாய்த் தோன்றும் நுட்பமான தலை
தலைவன், இணையில்லா புகழுடைய ஈசன், அரியவற்றுள் எல்லாம் அரியதாய் நிற்கும் அருமையானவன், எல்லா பொருட்களிலும் தானே சேர்ந்திருந்து அவை வளரச் செய்பவன், நூல் தந்த சிற்றறிவால் உணர முடியாத நுட்பமானவன், மேலுலகம் கீழுலகம் என விரிந்து பறந்தவன் என்னை கண்டு கொள்ளட்டும். அந்தமும் ஆதியுள் அகல்ரோன் காண்க, பந்தமு வீடுள் படைப்போன் காண்க, நிற்பதுள் சொல்வதுள் ஆனோன் காண்க, கற்பமுள் இறுதியுள் கண்டோன் காண்க, யாவரும் பெறவுருள் ஈசல் காண்க, தேவருள் அறியா சிவனே காண்க, பெண்ணான் அலியனுள் பெற்றியல் காண்க, கண்ணால் யானுள் கண்டேன் காண்க, அருள் தரும் அருள்நனி சூரக்குள் அமுதே காண்க, கருணையில் பெருமை கண்டேன் காண்க, புவனியில் சேவடி தீண்டினல் காண்க, சிவன் என யானுள் அவள் என்னை ஆட்கொண்டு அருளினல் காண்க, குவளை கண்ணே கூறல் காண்க, அவளுள் தானுள் உடனே காண்க. தனக்கு தோற்றமும் முடிவுமில்லாதவன் காணட்டும். உயிர்களைக் கட்டும் பாசப் பிணைப்பும் அவற்றிலிருந்து விடுபடும் வீடும் ஆகியவற்றை உயிர்கள் பக்குவப்படுவதற்காக உண்டாக்கியவன். நிற்கக்கூடிய மரம் முதலிய பொருட்களும் செல்லக்கூடிய உயிருள்ள புழு முதலிய பொருட்களும் ஆகி நிற்பவன். பல பேரூழிகளைக் கண்டு அதன் பின்னும் இருப்பவன். எல்லோரும் தன்னை அடைய தான் அருள் புரியும் ஈசன். தேவர்களாலும் அறிய ஒண்ணா சிவபெருமான். பெண்ணும் ஆணும் அலியுமாய் விளங்கும் பெருமான் என்னை கண்டு கொள்ளட்டும். எனக்கருள் புரிந்த காலத்தில் என் கண்கள் காணத்தக்கவாறு இறங்கி வந்த பெருமான் இப்பொழுது மீண்டும் அந்த பேற்றை நான் அடைய என்னை காண்பானாக. அருளை மிகுதியாகச் சுரக்கும் அமுதமானவன். அவன் தனிப்பெருங்கருணையை எனக்கு காட்டிய பெருமான் என்னை காணட்டும். எனக்காக இம்மண்ணில் திருவடி பதிய வந்தவன் சிவபெருமான் இவன் என்று நான் தேரச் செய்தவன். அவனாக வந்தனை ஆட்கொண்ட பெருமான் என்னை காணட்டும். நீலமலர் கண்ணியான உமையவளை இடப்பாதியில் உடையவன் என்னை காணட்டும். அருளாகிய அவளும் உடையவனாகிய அவனும் பிரிவாற்றாது தவிக்கும் என்னை உடனடியாக கண்டு கொள்ளட்டும். பரம ஆனந்த பழங்கடல் அதுவே கருமா முகிலில் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகு மில் ஒளி திசை திசை வரிய ஐம்புலப் பந்தனை வாழ் அரவு இரிய வெந்துயரி கொடை மாத்தலை கரப்ப நீடு எழில் தோன்றி வாழ் ஒளிமிளிர எந்தம் பிறவியில் கோபம் மிகுத்து முரசரில்து மாப்பெருள் கருணையில் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தள் காட்ட எஞ்சா இன்னருள் நுண்துளி கொள்ள செஞ்சுடரே வெள்ளல் திசை திசை திவிட்ட வரை உற கேத குட்டம் கையற ஓங்கி இருமூச்சமயத்து ஒரு பேய் தேரினை நீர் நசை தரவருள் நெடும் கண்
மான்கணம் தவப்பெருவாயிடை பருகி தளர்வொடுல் அவப்பெருள் தாவல் நீங்காது அசைந்தன. சிவபெருமானாகிய பேரானந்தம் தரும் படைய அருட்கடல் கரிய மேகம் போலத் தோன்றி திருப்பெருந்துறை என்னும் மலைமேல் ஏறி அழகான மின்னல் திசையெல்லாம் ஒளி வீசவும் அந்த ஒளியில் ஐம்புல ஆசைகளாகிய பாம்புகள் அஞ்சி விலகி ஓடவும் வெப்பமிக்க கோடைக்காலம் தன் பெரிய தலையை மறைத்து கொள்ளவும் அழகான தோற்றத்துடன் அருள் ஒளி மிளிர எங்களுடைய அளவற்ற பிறவிகளின் மீது கோபங்கொண்டு அவற்றை அகற்ற எண்ணி மிக பெரும் கருணையாகிய முரசு ஒலிக்கவும் எங்களுடைய கூப்பிய கரங்கள் காந்தல் மலர் போல் விளங்கவும் அள்ளக்குறையாத சிவனருள் மழை துளி வீழ அதனால் திக்கெல்லாம் வெள்ளம் செழிப்புடன் ஓடவும் அந்த வெள்ளத்தினால் ஆணவமலையின் அருகில் தோன்றிய துன்பக் குளம் உடைந்து போகவும் சிவன் அருள் இப்படி வெள்ளமாகப் பெருகினாலும் இந்த வெள்ளத்தை விட்டுவிட்டு அறுவகை சமயங்களாகிய கானல் நீரை தாகத்துடன் ஓடிவரும் நீண்ட கண்களை உடைய மான் கூட்டம் மிக பெரிய வாய் திறந்து குடிக்க பார்த்து தாகம் தணியாது தளர்ச்சியோடும் வருந்துகின்றது. ஆயிடைவான பெரியாற்று அகவையில் பாய்ந்து எழுந்து இல்பப் பெருள் சுழி கொடித்து சுடித்து எம்பந்தமா கரை பொருது அலைத்து இடித்து ஊழ் ஊழ் ஓங்கிய நல்கள் இருவினை மாமரம் வேர் பறித்து எழுந்து உருவ அருள் நீர் ஒட்ட அருவரை தந்தில்வான் சிறை கட்டி மட்டு அவள் வெறி மலர் குளவாய் ஒலி நிறையகில் மாப்புகை கரை சேர் வண்டுடை கோளத்தில் மீ கொள்ள மேல் மேல் மகிழ்ந்தலில் நோக்கி அருச்சனை பயனுள் அல்பு வித்து இட்டு கொண்ட உழவரே ஆர்த்தல்த அண்டத்து அரும்பெறல் மேகல் வாழ்க. அவ்விடத்தே வானதியாகிய கங்கை உள்ளே பாய்ந்து நிரம்பி மேலெழுந்து இன்பமாகிய பெரிய சுழி தெள்ளிச் சுழித்து எங்கள் பாசமாகிய பெரிய கரையினை மோதி இடித்துவிட பல ஊழிகளில் வளர்ந்து ஓங்கி உள்ள நம்முடைய நல்வினை தீவினைகளாகிய மிகப்பெரிய மரத்தை வேரோடு பறித்து திருவருளாகிய தண்ணீரை ஓடச் செய்து உயர்ந்த மலைகளில் திகழும் சந்தன மரங்களால் வானுயர்ந்த அணை கட்டி தேன் சொரியும் மலர்கள் மலரும் குளங்களை வளைத்து நிறைந்த அகில் புகை உடைய பெரிய கரைப்பக்கம் சேர்ந்துள்ள வண்டுகள் குளத்துத் தண்ணீரின் மேற்பக்கம் வர மேலும் மேலும் மகிழ்வோடு நோக்கி அருச்சனை என்ற வயலில் இறை அன்பாகிய விதையை விதைத்து தொண்டொன்றே தொழிலாய்க் கொண்ட சிவபக்தர்களாகிய உழவர்கள் உலகம் உண்பதற்கு சிவன் அருள் வெள்ளத்தை வாரி வழங்க இத்தனைக்கும் காரணமான அரும்பெரும் மேகமாய்த் தோன்றிய சிவபெருமான் வாழ்க. கரும்பண கச்சை கடவுள் வாழ்க. அருள் தவர்க்கு அருளுள் ஆதிவாழ்க. அச்சல் தவிர்த்த சேவகல் வாழ்க. நிச்சலுள் நீர்த்து ஆட்கொள்வோன் வாழ்க. சூழிருள் துன்பம் துடைப்போல் வாழ்க. எய்தினர்க்கு ஆரமுது அளிப்போன் வாழ்க.
கூர் இருள் கூத்தொடு குளிப்போன் வாழ்க. பேர் அமைத்து ஒளி காதலில் வாழ்க. ஏதிலற்கு ஏதில் எம் இறைவல் வாழ்க. காதலர்க்கு எய்ப்பினில் பைப்பு வாழ்க. கரிய படத்தை உடைய பாம்பை அறையில் கச்சையாக கட்டியுள்ள கடவுள் வாழ்க. அருந்தவம் புரிவோர்க்கு அருள் புரியும் ஆதி முதல்வன் வாழ்க. அச்சத்தை அகற்றி எம்மை காப்பவன் வாழ்க. எப்பொழுதும் வலிய வந்து எங்களை ஈர்த்து ஆட்கொள்பவன் வாழ்க. உயிர்களை சூழ்ந்துள்ள பிறவித் துன்பத்தை இருந்த சுவடும் தெரியாமல் துடைப்பவன் வாழ்க. தன்னை வந்து அடைந்தவர்களுக்கு பிறர்க்கரிய அமுதமாகிய திருவருளை அளிப்பவன் வாழ்க. நள்ளிருளில் வளைந்து நடனமாடுபவன் வாழ்க. பெரிய மூங்கில் போன்ற தோள்களை உடைய உமையம்மையின் காதலன் வாழ்க. அயலான் என நினைப்பவர் மனத்தில் அயலான் என நிற்கும் எங்கள் இறைவன் வாழ்க. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கும் அடியார்களுக்கு இளைத்தபோது உதவும் வைத்த மாநிதியானவன் வாழ்க. நச்சரவாட்டிய நம்பல் போற்றி பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி நிற்றொடு தோற்ற பல்லோன் போற்றி நாள் திசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நீரே சொல்பதம் கடந்த தொல்லோல் உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படல் கண்முதல் புலனால் காட்சியும் இல்லோல் விண்முதல் பூதல் வெளிப்பட வகுத்தோல் பூவில் நாற்றம் போன்று உயர்ந்து எல்குல் ஒழிவு அற நிறைந்து மேவிய பெருமை இன்றனக்கு எளிவல்து அருளிய அடிதருள் ஆக்கை ஒழிய செய்த உன் பொருள் இன்று எனக்கெளிவல்து இருந்தனல் போற்றி அழிதரும் ஆக்கை செய்தோல் போற்றி உற்றிருந்து உள்ளம் களிப்போல் போற்றி ஆற்றாயில் பொல் அலர்ந்து அலை செய்ய போற்ற ஆக்கையை பொறுத்தல் புகழேல். நச்சுப்பாம்பை ஆட வைக்கும் நம்புதற்குரியவனுக்கு வணக்கம். தன் திருவடிகளில் நம்மை பித்துக் கொள்ளச் செய்த பெரியவனுக்கு வணக்கம். திருநீற்றுடன் காட்சி தர வல்லவனுக்கு வணக்கம். 4 திசைகளிலும் நடப்பனவற்றை நடக்க வைத்தும் கிடப்பனவற்றை கிடக்கச் செய்தும் நிற்பவற்றை நிற்க வைத்தும் திருவிளையாடல் செய்து சொல்லும் பதமும் கடந்த தொன்மையானவன். உள்ளத்து உணர்வால் உணர்தற்கு அறியவன். கண் முதலிய புலன்களால் காண முடியாதவன். ஆகாயம் முதலிய பூதங்கள் 5ஐயும் வெளிப்பட படைத்தவன். பூவில் மனம் போல எங்கும் நீக்கமர நிறைந்த பெருமையை இன்று எனக்காக இறங்கி வந்து அருளி அடியும் இவ்வுடலை ஒழியச் செய்த மெய்ப்பொருளானவன். இவ்வளவு பெரியவன் எனக்காக எளியவனாக வந்து குருந்த மரத்தடியில் குருநாதனாக இருந்தருள் புரிந்த இறைவனுக்கு வணக்கம். என் உடலை கனியச் செய்தவனுக்கு வணக்கம். ஊற்று போல என் உள்ளத்தில் இருந்து தானும் மகிழ்ந்து என்னையும் மகிழச் செய்பவனுக்கு வணக்கம். பொறுக்கலாற்றாத பேரின்ப வெள்ளம் பொங்கி அலை மோத அதை தாங்க முடியாத இவ்வுடலை நான் விரும்பவில்லை. மரகத கூவால் மாமணி பிறக்கல் மின்ஒளி கொண்ட பொன்வொளி திகழ திசை முகல் சென்று தேடினார்க்கு ஒளித்துள்
முறை ஒளி ஒற்றி முயன்றவர்க்கு ஒளித்துள் ஒற்றுமை கொண்டு நோக்குள் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர்க்கு ஒளித்துள் மறைத்திரல் நோக்கி பருந்தினற்கு ஒளித்துள் இத்தந்திரத்தில் காண்டும் என்றிருந்தோர்க்கு அத்தந்திரத்தில் ஹௌவையில் ஒளித்துள் முனிவர நோக்கி நனிவர கௌவி ஆண் எனத் தோன்றி அலியன பெயல்து பாழ்நுதல் பெண் என ஒளித்துள் செண்வையில் ஐம்புலல் செலவிடுத்து அறுவரை தோறும் போய் துற்றவை தூரல்த வெற்றுயிராக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்துள் ஒன்று உண்டு இல்லை என்ற அறிவு ஒளித்துள் பண்டே பயில் தோறும் இன்றே பயில் தோறும் ஒளிக்குள் சோரனை கண்டனம் ஆர்பின் ஆர்பில் நாள் மலர் பிணையலில் தாழ்த்தளை இடுமில் சுற்றுமில் சூழ்மில் தொடர்மில் விடேமில் பற்றுமில் என்றவரே பற்றுமுற்று ஒளித்துள் மரகதக் குவியலும் மாணிக்கத் திரட்சியும் ஒன்று சேர்ந்து மின்னுகின்ற பொன்னொழியாக விளங்க இவ்வொளியை நான்முகன் முதலானோர் சென்று தேட அவர்கள் காண முடியாமல் ஒளித்தும் முறையான யோக நெறியால் காண முற்பட்டவர்களுக்கு ஒளித்தும் மனம் ஒன்றுபட்டு இறைவனை நோக்கும் முயற்சியில் சுற்றத்தாரி வரை எண்ணி கவலைப்படுமாறு உரைத்து நிற்கும் தவத்தினர்க்கு ஒளித்தும் வேதங்களின் தன்மையை அறிந்து ஆராய்ந்தும் இறைவனை காண மாட்டாமல் வருத்தமுற்றவர்க்கு ஒளித்தும் இந்த நூலில் கூறப்பட்ட வழியில் காண்போம் என்று நினைப்பவருக்கு அந்த நூலுக்குள் படியிலேயே ஒளித்தும் எப்படி சொன்னாலும் வெறுக்காமல் அருள் செய்யும் இறைவன் ஆனென்று சொல்லுமாறு தோன்றியும் அலியன மாறித் தோன்றியும் ஒளிபொருந்திய நெற்றியை உடைய பெண்ணென ஒளித்தும் நெடுந்தூரத்தே செல்லுமாறு ஐம்புல இன்பங்களை அகற்றி அணுக முடியாத மலைகளில் சென்று முன்பு நுகர்ந்தவற்றையெல்லாம் அகற்றி வெறும் உயிர் மட்டும் உடம்பில் இயங்கிக் கொண்டிருக்குமாறு அருந்தவம் செய்யும் தவத்தினர் காணமாட்டாமல் கெட்டிக்காரத்தனமாக ஒளித்தும் இறைவனை ஒன்று என்றும் உண்டு என்றும் இல்லை என்றும் நினைப்பவர் அறிவுக்கு எட்டாமல் ஒளித்தும் முன்பு படகிய போதும் இன்று படகும் போதும் நாம் காணமாட்டாமல் தன்னை ஒளித்து கொண்ட கள்வனைக் கண்டு கொண்டோம். அவனை வளைத்து பிடியுங்கள், அன்றலர்ந்த மலர் மாலைகளால் அவன் திருவடிகளில் விலங்கு போட்டுங்கள், அவனை சுற்றி நில்லுங்கள், சூழ்ந்து கொள்ளுங்கள், தொடர்ந்து செல்லுங்கள், விடாதீர்கள், பற்றுங்கள் என்று கூறியவர்களின் பற்றுதலுக்கு அகப்படாமல் முழுவதுமாக ஒளித்தும் தன்னேர் இல்லோன் தானே ஆனதல்மை எல்நேர் அனையோர் கேட்க வல்து இயம்பி அறை கூவி ஆட்கொண்டு அருளி மறையோர் கோலம் காட்டி அருளலுள் உலைய அல்பு இயல்பு உருக ஓலம் இட்டு அலை கடல் திரையில் ஆர்த்து ஆர்த்து ஓங்கி தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டு அலறி பித்தரில் மயங்கி மத்தரில் மதித்து நாட்டவர் மருளவுள் கேட்டவர் வியப்பவும்
கடக்களிறு ஏற்றாதடப்பருமதத்தில் ஆற்றேனாக அவயவம் சுவைதரு கோல் தேன் கொண்டு செய்தனல் ஏற்றார் மூதூர் எழில் நகை எரியில் வீழ்வித்து ஆங்கு அன்று அருள் பெரும் தீயில் அடியோம் அடிக்குடில் ஒரு தருள் பழாமை ஒடுக்கினல் தடக்கையில் நெல்லிக்கனி எனக்கு ஆயினல். தனக்கு நிகரில்லாத இறைவன் தானே தனிப்பெருங் கடவுளாயிருக்கும் தன்மையை என்னோடு ஒத்த இயல்பினர் கேட்க வந்து கூறி குருவடிவில் அறை கூவி ஆண்டு கொண்டு அருள் செய்து அந்தணக்கோலத்தை காட்டி அருளியதும் என்றுமே வருத்தம் தராத இறையன்பினால் என் எலும்பெல்லாம் உருக அவன் பெயர் கூறி ஓலமிட்டு அலைகடல் போல ஆரவாரித்து தலைமயங்கி தரையில் வீழ்ந்து புரண்டு கதறி அழுது பித்தர் போல மயங்கி வெறிகொண்டவர் போல் களிப்புற்று நாட்டு மக்கள் மயங்கவும் கேட்டவர்கள் வியப்படையவும் பாகனை ஏறவிடாமல் செய்யும் யானையைப் போல் மதங்கொண்டு இந்த அன்பால் விளைந்த பேரின்பத்தை தாங்க மாட்டாமல் நான் தவிக்க என் உடம்பில் உள்ள உறுப்புக்கள் எல்லாம் கொம்புத்தேனால் செய்யப்பட்டவை போல இன்பம் தர எம்பெருமான் அருள் செய்தான். முன்னாளில் பகைவரின் முப்புறங்களையும் சிரிப்பினால் உண்டாகிய நெருப்பில் விழச் செய்தது போல் இன்று தன்னுடைய திருவருட்பெருந்தீயில் அடியவர்களாகிய எங்களில் ஒருவரும் தப்பிவிடாமல் எல்லோரையும் ஒடுக்கிக் கொண்டனன். என் உள்ளங்கையில் விளங்கித் தோன்றும் நெல்லிக்கனியாயினான். சொல்லுவது அறியேன் பாழி முறையோ அறியேல் நாயேல் தால் என்னை செய்தது தெரியேல் ஆசத்தேல் அடியேற்கு அருளியது அறியேன் பருகியும் ஆரேன் பிடுங்கியும் ஒல்ல கில்லேல் செழும் தள்பால் கடல் திரைபுரை வீத்து உவாக்கடல் நள்ளுள் நீர் உள் அகம் ததும்ப பாக்கு இறந்து அமுதம் மயிர்கால் தோறும் தெக்கிட செய்தனல் குடியேல் ஊல் தடை குரம்பை தோறுள் நாய் உடல் அகத்தே குரம்பை கொண்டு இன்தேன் பாய்த்தி நிரம்பிய அற்புதமான அமுதத்தாரைகள் எட்பு துளைதோறுள் ஏற்றினன் உருகுவது உள்ளல் கொண்டு ஓர் உரு செய்தாங்கு எனக்கு அள்ளுரு ஆக்கையே அமைந்த நல் உள்ளிய கல் நல்களிதே களிரென கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினல் என்னில் கருணைவான் தேன் கலக்க அருளொடு பராகமுது ஆக்கினல் பிரமல் மால் ஹரிய பெற்றியோனே. இந்த பேரின்பத்தை எப்படி சொல்வது என நான் அறியேன். இதை தந்த இறைவனே நீ வாழ்வாயாக. எனக்கும் அருளியது முறையோ, இதை நான் தாங்க மாட்டேன். நாயைப் போன்ற எனக்கு நீ அருளிய விதத்தை நான் அறியேன். நான் இறந்தேன். உன் அருளை முழுவதும் நான் அறிய மாட்டேன். அந்த அருளை பருகியும் நிறைவடையேன். அப்படியே விழுங்கியும் பொறுக்க மாட்டேன். வளமிக்க குளிர்ந்த பார்க்கடலில் அலைகள் புரள
பௌர்ணமி நாளில் பொங்கும் கடல் போல என் உள்ளம் ததும்ப சொற்களை கடந்து அமுதம் என் மயிர்கால் தோறும் நிறையச் செய்தனன். நாயின் உடம்புக்குள் குடியாக இருந்து இனிய தேனை பாய்ச்சி நிரப்புவது போல கொடியவனாகிய எனது ஊன் நிரம்பிய உடம்பின் பாகங்களிலெல்லாம் வியக்கத்தக்க அமுதமடையை என் எலும்பு துளைகள் எல்லாவற்றிலும் ஏற்றினான். அவன் திருவருளை நினைத்ததும் உருகத்தக்க மனத்தை கொண்டு கண்ணுக்கு தெரியக்கூடிய ஓர் உருவம் செய்தது போல எனக்கு கசிந்து உருகக்கூடிய உடலை படைத்துக் கொடுத்தான். ஒளி பொருந்திய கரும்பையும் விளாம்பழத்தையும் விரும்பி உண்ணும் ஆண் யானையைப் போல கடையவனாகிய என்னையும் அடியாவண்ணம் என்றும் இருக்கச் செய்தான். பிரமனும் திருமாலும் அறிய முடியாத பெருமான் என்னுள்ளே என்றும் அழியாத திருவருட்கருணை என்னும் தேனை கலந்து அருளோடு சேர்ந்த பேரமுதாக்கினான். திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல். தில்லையில் அருளியது. உயிர்கள் உடம்போடு கூடித் தோன்றும் முறை, ஜகத்தின் உற்பத்தி, இறை அன்பின் வளர்ச்சி இவற்றை கூறி இறைவனை வணங்குவது. நான் முகன் முதல வானவரே தொழுது எழ ஈர் அடியாலே மூவுலகளந்து நால் திசை முனிவருள் ஐம்புலல் மலர போற்றி